சஷ்டி விரதம் என்றால் என்ன? சஷ்டி என்பது ஒவ்வொரு மாதமும் சந்திரனின் ஆறாம் நாள். அந்த நாளில் முருகனை நினைத்து விரதம் இருப்பதுதான் சஷ்டி விரதம். இது முருகனுக்கே உரிய மிக பழமையான ஆன்மீக வழிபாடு. புராணங்களில் கூறப்படுவது, முருகன் சூரபத்மனை வென்று தெய்வங்களுக்கு நிம்மதி வழங்கிய நாள் சஷ்டி தினம். அதனால் இந்த நாள் பாவங்களை நீக்கும், துன்பங்களை போக்கும் புனித நாள் என கருதப்படுகிறது. சஷ்டி விரதம் என்பது வெறும் நோன்பு அல்ல, அது ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு. முருகனை முழு மனதுடன் நினைத்தால் வாழ்க்கை முழுவதும் ஒளி பெருகும். முருகன் அருளால் அனைவருக்கும் மன நிம்மதி, ஆரோக்கியம், வெற்றி கிடைக்கட்டும். ஓம் சரவணபவா. சஷ்டி விரதம் எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும்? சஷ்டி விரதம் 2 வகையாக கடைபிடிக்கப்படுகிறது. 1. மாதாந்திர சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி திதி நாளில் ஒரு நாள் விரதம். அது வளர்பிறை சஷ்டி அல்லது தேய்விரை சஷ்டியாகும். அந்த நாள் முழுவதும் உப்பில்லா விரதம் அல்லது தண்ணீர், பால், பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மாலை நேரத்தில் முருகனை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம், வேல்வா பாடல்கள் சொல்லலாம். அடுத்த நாள் சப்தமி காலை விரதம் முடிக்கப்படுகிறது. 2. கந்த சஷ்டி விரதம். 6 நாள் விரதம். இது ஆண்டின் மிக புனிதமான சஷ்டி விரதம். கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் தொடர்கிறது. அந்த 6 நாட்களில் முருகன் தன் 6 முகங்களால் 6 வகையான சக்திகளை வெளிப்படுத்தினார். 6ஆம் நாளில் சூரபத்மனை வென்றதால் அந்த நாள் சூரசம்ஹாரம் என அழைக்கப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள். நாள் 1 விரதம் தொடங்கும் நாள். நாள் 2, 3, 5 முருகன் மீது தியானம், கந்த சஷ்டி கவசம் பாராயணம். நாள் 6 சூரசம்ஹாரம் நாள். நாள் 7 சப்தமி விரத முடிவு, தீபம் ஏற்றி நெய் சாதம் அர்ப்பணித்தல். விரதம் எப்படி செய்ய வேண்டும்? காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து மனதை சுத்தப்படுத்திக் கொள்ளவும். முருகனின் படிமம் அல்லது படம் முன்னால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யவும். விரத காலத்தில் பொய் பேசாது, சைவம் பின்பற்றல், மது, மாமிசம் தவிர்க்கல், நல்ல எண்ணங்களுடன் முருகனை நினைத்தல், கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த புராணம் அல்லது முருகன் பாடல்கள் பாராயணம். சஷ்டி விரதத்தின் பலன்கள்: எதிரிகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், நோய்கள் தீரும், தைரியம், நம்பிக்கை, சுகம் பெருகும், பிள்ளை பேறு மற்றும் குடும்ப நலன் கிடைக்கும். ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா.